ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பணம் ஒருத்தர்கிட்ட குடுத்தாச்சு. அது திரும்பி வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? அப்படின்றத தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ பணத்த நீங்க வட்டிக்காகவோ, கைமாத்தாகவோ, நண்பரா இருக்கலாம், அல்லது சொந்தக்காரா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம். குடுத்தாச்சு. இப்போ உங்க அவசரத்துக்கு திருப்பி கேட்கறீங்க. ரொம்ப நாளாயிடுச்சு. எனக்கு குறைஞ்ச வட்டி கூட வேணாம். என்னுடைய அசல குடுத்தா போதும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா, குடுக்க முடியாது அப்படின்னு சில பேரு சொல்லுவாங்க. பணம் இருந்தும் ஒரு சிலரால குடுக்குற மனம் இருக்காது. ஒருத்தர்கிட்ட பணமே இருக்காது. இருந்தா குடுத்துருவாரு அப்படின்ற சூழ்நிலை இருக்கும். ஸோ, அவருக்கு எந்த விதமான பின்விளைகளும் ஏற்படுத்தாம, உங்களுடைய பணம் உங்க கைக்கு வரணும். ஸோ, அவர நீங்க எதையும் பண்ண போறதில்ல. நீங்க செய்யற பரிகாரம் அவர எந்த விதத்திலும் துளியளவும் கெடுக்காது. ஆக, யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாம, நீங்க அவர்ட்ட பணம் குடுக்குறீங்க. அவர்கிட்ட பணம் இருக்கு, குடுக்குற எண்ணம் வரும். பணம் இல்ல, குடுக்குற தகுதி வரும். ஆக, உங்க பணம் உங்க கைக்கு வர்றதுக்கு நீங்க சாத்வீகமா வேண்டிக்கணும். அவன் எப்படின்னா போகட்டும், எனக்கு பணம் வந்துடணும் அப்படின்னு சபிக்கிற மாரி இல்லாம, என்னுடைய பணம் இறைவன் திருப்பி தருவார் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க செய்யும் பொழுது, குடுத்த நபரும் நல்லா இருப்பார், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதுக்கு நாம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். அதாவது வெள்ளை துணி. நீங்க வெள்ளை துணி எடுத்துக்கங்க. சுத்தமான காட்டன்ல இருக்கக்கூடிய வெள்ளை துணி. மிளகு எடுத்துக்கணும். அந்த மிளகு 66 எண்ணிக்கையில தான் இருக்கணும். இந்த 66 எண்ணிக்கை ஏன் அப்படின்னு சொன்னா, அஷ்ட திக்கு. ஒரு திக்குக்கு பார்த்தீங்கன்னா 8. அப்போ 8க்கு என்னாச்சு? 8 8 64. ஆகாயம் பூமிக்கு 1. இதுதான் 66 கணக்கு. சாஸ்திர விதிகளையும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்போ வெள்ளை துணியில 66 மிளகு, நல்ல மிளகு நீங்க முடிச்சிட்டு, அத நல்ல எண்ணெயில, அதாவது எள் எண்ணெயில, சுத்தமான எள் எண்ணெயில, நல்ல எண்ணெயில நீங்க காலையில ஊற வைக்கிறீங்க. மாலை பொழுதுல நீங்க பைரவர் கோயிலுக்கு போறீங்க. பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நீங்க தீபம் போடுறீங்க. அந்த நல்லெண்ணெயோட தீபம் போடுறீங்க. அகல்ல போடுறீங்க. எத்தனை தீபம்? ஒரு தீபம் போட்டாலும் போதும். இதை என்னைக்கு செய்யணும்? தேய்பிறை அஷ்டமியில செய்யணும். எத்தனை மாதம் செய்யணும்? 8 மாதம் செய்யணும். பாருங்க, இந்த அஷ்டதிக் அப்படின்றது நீங்க குடுத்த நபர் ஏமாத்திட்டு எங்கேயோ போயிட்டாரு. கண்ணுக்கே தெரியல. ஸோ நாம சொன்னோம், அருகில் இருக்கிறாரு, குடுக்க முடியல. வெளியில இருக்கிறாரு, எங்கேயோ போயிட்டாரு, ஏமாத்திட்டாருன்னும் போது அதுக்கு தகுந்த மாரி அங்க இறைவன் ரியாக்ஷன் பண்ணுவார். ஆக, அவரு ஆகாயத்துல பூமியில இருந்தா கூட, அஷ்டதிக்கு எங்க கிழக்கு, மேற்கு, தென்கிழக்கு எந்த திசையில இருந்தா கூட உங்க பணம் உங்க கைக்கு வரத்துக்கு உண்டான பரிகாரம் தான் இது. ஆக, நீங்க இத நம்பிக்கையோட செய்யும் பொழுது, உங்க பணம், உங்களுக்கு நியாயமா இருக்கக்கூடிய பணம், உங்களுடைய அசல் பணம் கண்டிப்பா கைக்கு வந்து சேரும். இத முழு நம்பிக்கையோட செய்யுங்க. அடுத்து, இந்த பைரவர் வழிபாட நீங்க தேய்பிறையில தான் நீங்க செய்யணும். தேய்பிறையில தான் நீங்க முதல்ல செய்யத் தொடங்கணும். 8 மாதம் செய்யணும். இத சாயந்திர வேளையில தான் செய்யணும். இது ரொம்ப முக்கியம். பாருங்களா? அடுத்து இன்னொரு பரிகாரம். இதையும் நீங்க செய்யணும். உங்க வீட்ல தெற்கு பகுதி காலியா இருக்கிற இடத்துல, செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள, உங்க வீட்ல தெற்கு பகுதியில காலியா இருக்கிற இடத்துல, தெற்கு பகுதி காலியா இருக்கிற இடத்துல செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வழிபடணும். வீட்டுக்குள்ள எம்பெருமான் முருகனை நினைச்சு நீங்க வணங்கணும். இது நல்லா புரிஞ்சுக்கங்க. செவ்வாய்க்கிழமை காலையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையில செய்யறீங்க. இது வீட்டுக்குள்ள கிடையாது. வெளியில காலி மண்ணு இருக்கிற இடத்துல நீங்க காத்தடிக்கிற மாரினா செங்கல்லால ஒரு மாடம் போல அமைச்சு அந்த இடத்துல நீங்க ஏத்திட்டு வரணும். சார், தெற்கு ஏத்த சொல்லிக்கிறீங்க. தெற்குன்னும் போது தீபம் தெற்கு பார்த்து எரியணுமா? அப்படிலாம் இல்ல. தெற்கு திசையில கிழக்கு பார்த்தோ, வடக்கு பார்த்தோ நீங்க தீபத்தை ஏத்துறீங்க. மேற்கு பார்த்தும் ஏத்தலாம். தெற்கு பார்த்து ஏத்த வேணாம். ஆக, கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த திசைகள நீங்க ஏத்தலாம்.
ஆக என்ன பொறுத்தளவுக்கு கிழக்கு பார்த்தே நீங்க ஏத்துங்க. உங்க வீட்ல நீங்க குடியிருக்கிறது வாடகை வீடா இருந்தா கூட இத செய்யலாம். செய்யும்பொழுது நீங்க கொடுத்த பணம் உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். ஏதோ ஒரு காரணத்தினால எந்த காரணத்தினால நீங்க பணம் கொடுத்து உங்க பணம் திரும்பி வராம இருந்தாலும், இந்த 2 பரிகாரங்கள செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிக்கு 6 டூ 7 செவ்வாய் ஓரையில வீட்ல நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறீங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் கோயில்ல நீங்க நான் சொன்ன மாரி நீங்க மிளகு தீபம் போடுறீங்க. நீங்க இப்படி செஞ்சுட்டே வர வர உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரும். இது 100% சரியாக பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். உங்கள் பணம் உங்கள் கைக்கு வந்து நல்ல செல்வ வளத்தோடு வாழ எம்பெருமான் உச்சிஷ்ட மகா கணபதி துணையாக நிற்கட்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க நலமுடன்.